வணக்கம் நண்பர்களே, ஜஸ்ட் நோ இட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஸோ இது நம்ம கேள்விகள் பதில் சீரீஸில் 5வது வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம 20 கேள்விகளும் அதற்கான பதில்களையும் பார்க்க போகிறோம். ஸோ முதல் கேள்வியை பாருங்கள். யுனெஸ்கோவின் மகத்தான தொட்டுணர முடியாத கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இடம்பெற்றுள்ள கலைகள் அல்லது பாரம்பரியங்கள் யாவை அப்படின்னு இந்த கேள்வி இருக்குது. தொட்டுணர முடியாத கலாச்சார பாரம்பரிய பட்டியல் அப்படிங்கும்போது தொட்டுணர முடியாத கலாச்சாரங்கள் அப்படின்னு சொன்னால் இன்டான்ஜிபிள் ஹெரிட்டேஜ் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ டேஞ்சிபிள்னால் நம்ம தொட்டு உணர முடியும். இப்போ ஒரு கலை பொருள் இல்லைன்னா ஒரு மானுமெண்ட், ஒரு சிற்பம், அதை நம்ம தொட்டு உணர முடியும். ஸோ இந்த மாதிரியான ஒரு திருவிழா இல்லை ஒரு டான்ஸ் ஃபார்ம், நடனம், இதை நம்ம தொட்டு உணர முடியாது. அதுதான் இன்டான்ஜிபிள் ஹெரிட்டேஜ் லிஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ யுனெஸ்கோ இந்த 2 விதமான கலாச்சார பாரம்பரிய பட்டியலையும் வெளியிடுது. ஸோ இதில் இந்த இன்டான்ஜிபிள் லிஸ்ட்டில் இந்தியாவிலேருந்து நிறைய கலை வடிவங்கள், நிறைய திருவிழாக்கள் இதெல்லாமே இருக்குது. ஸோ அதில் இருக்கக்கூடிய இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய திருவிழாக்கள் இது என்ன, இந்த கலைகள் பாரம்பரியங்கள் என்ன அப்படின்னு தான் இதில் கேட்குறாங்க. ஸோ இங்கே 3 விஷயங்களை கொடுத்துருக்காங்க. கும்பமேளா, யோகா, துர்கா பூஜை, அப்புறம் இவை அனைத்தும். ஸோ இதில் 3மே இந்த பட்டியலில் இருக்கக்கூடியது தான். ஸோ இவை அனைத்தும் அப்படிங்கிறது சரியான விடை. துர்கா பூஜா மேற்கு வங்காளத்தில் கொண்டாடப்படக்கூடியது. பரவலாக மேற்கு வங்காளத்தில் அதிகமாக கொண்டாடுவாங்க. ஸோ அதனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த துர்கா பூஜையை மேற்கு வங்காளத்திலிருந்து இந்த கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் யுனெஸ்கோ சேர்த்திருந்தது. ஸோ அதனால தான் இந்த கேள்வி இங்கே இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்கள். 97வது உலக சங்கீத் தான்சேன் திருவிழா எங்கு நடைபெறுகிறது? ஸோ இங்கே ஆப்ஷன் பி குவாலியர் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்து 3வது கேள்வி பாருங்க. உலகின் மிக உயரிய கல்வி விருதாக கருதப்படும் இடான் பரிசு யாருக்கு வழங்கப்பட்டது? 2021 யாருக்கு வழங்கப்பட்டது? ஸோ இந்த இடான் பரிசு கல்வி துறையில் வழங்கப்படக்கூடிய மிக உயரிய ஒரு விருது. ஸோ இந்த விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா ருக்மணி பானர்ஜி அப்படிங்கிறவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ இவங்க யாருன்னா பிராதம் அப்படிங்கிற ஒரு NGO, அரசு சாரா அமைப்பினுடைய தலைமை செயல் அதிகாரி. அடுத்தது 4வது, ஆப்கானிஸ்தானில் இந்தியா மேற்கொண்ட மீட்பு நடவடிக்கையின் பெயர் என்ன? ஸோ ஆப்கானிஸ்தானில் நமக்கு தெரியும் போர் நடந்தது. ஸோ அந்த போரின் விளைவாக நிறைய பேர் அங்கேருந்து வெளியேறினாங்க. ஸோ அவர்களை குறிப்பாக இந்தியர்களையும் மற்ற வெளிநாட்டினரையும் அங்கிருந்து மீட்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஸோ அதற்காக இந்தியா மேற்கொண்ட அந்த நடவடிக்கையினுடைய பெயர் ஆப்ரேஷன் தேவி சக்தி. அடுத்தது, தமிழ்நாட்டின் முக்கிய கோவில்களில் தமிழில் அர்ச்சனை செய்வதை நோக்கமாக கொண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் யாது அப்படின்னு கேள்வி இருக்கு. ஸோ இங்கே அன்னை தமிழில் அர்ச்சனை, ஆப்ஷன் சி அப்படிங்கிறது சரியான விடை. ஸோ தமிழக அரசு கொண்டு வந்த அந்த திட்டத்துக்கு பேர் அன்னை தமிழில் அர்ச்சனை என்பதாகும். அடுத்து பாருங்க, 6வது கேள்வி. இந்திய பசுமை கட்டிட கழகத்திடம் இருந்து, அதாவது இந்தியன் கிரீன் பில்டிங் கவுன்சில், அதிடமிருந்து பிளாட்டினம் தரநிலையை பெற்றுள்ள ரயில் நிலையம் எது அப்படின்னு கேள்வி இருக்கு. ஸோ இங்கே கோயம்புத்தூர் ரயில் நிலையம் அப்படிங்கிறது சரியான விடை. ஸோ எப்போ இந்த கிரீன் பில்டிங் கவுன்சில் அப்படி ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும்னா, ஸோ இந்த ரயில் நிலையத்தில் இருக்கக்கூடிய கட்டிடங்கள், அங்கே இருக்கக்கூடிய இதர அந்த பணிமனைகள் போன்ற விஷயங்களுக்கு தேவையான ஆற்றலை பெரும்பாலும் இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலங்களிலிருந்து பெறுவார்கள். ஸோ அதுக்காக தான் இந்த இது கொடுப்பாங்க. அடுத்து 2021 ஆண்டிற்கான தமிழகத்தின் சிறந்த மாநகராட்சிக்கான முதல்வர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட மாநகராட்சி எது? ஸோ இங்கே சரியான விடை ஆப்ஷன் சி தஞ்சாவூர் மாநகராட்சி என்பதாகும். ஸோ நம்ம இந்த விருதுகள் எல்லாமே சுதந்திர தினத்துக்கு கொடுப்பாங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி வழங்குவாங்க. ஸோ இப்போது 2021 ஆண்டுக்கு அந்த விருதுகள் வழங்கும் போது தஞ்சாவூர் மாநகராட்சி சிறந்த மாநகராட்சியாக தேர்வாகி இருந்தது. அடுத்தது 2021 ஆண்டிற்கான தமிழகத்தின் சிறந்த நகராட்சிக்கான முதல்வர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட நகராட்சி எது அப்படின்னு கேள்வி இருக்கு. ஸோ இங்கே உதகை நகராட்சி அப்படிங்கிறத சரியான விடை. அடுத்து பாருங்க, 2021 ஆண்டிற்கான தமிழகத்தின் சிறந்த பேரூராட்சிக்கான முதல்வர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட பேரூராட்சி எது அப்படின்னு இருக்கு. ஸோ இங்கே பேரூராட்சிங்கிறது கள்ளக்குடி பேரூராட்சி திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள்ளக்குடி பேரூராட்சி தான் சிறந்த பேரூராட்சிக்கான முதல்வர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டது.
அடுத்தது 2021ஆம் ஆண்டுக்கான கல்பனா சாவ்லா விருது யாருக்கு வழங்கப்படுது? இப்போ இந்த கேள்விகள் எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். ஸோ நீங்கள் அதனால் இது எல்லாமே ஞாபகம் வச்சுருக்கணும். ஸோ கல்பனா சாவ்லா விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்ப்போம். இந்த கல்பனா சாவ்லா விருது பி சண்முக பிரியா அப்படிங்கிறவங்களுக்கு வழங்கப்பட்டது. இவங்க ஒரு மருத்துவர். ஸோ இவங்க வந்து கொரோனா அந்த காலகட்டத்தில் பணியாற்றி அப்படி பணியாற்றும் போதே இறந்து போனவங்க, கொரோனா பாதிப்பால் இறந்து போனவங்க. ஸோ அவங்களை கௌரவிக்கும் விதமாக 2021ஆம் ஆண்டுக்கான கல்பனா சாவ்லா விருது வந்து அவங்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்து 2021ஆம் ஆண்டுக்கான டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேள்வி இருக்கு. ஸோ இது டாக்டர் எம் லட்சுமணன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவர் யாருன்னா திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தினுடைய இயற்பியல் பிரிவினுடைய பேராசிரியர். ஸோ அவருக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது 12வது கேள்வி பாருங்க. 2021ஆம் ஆண்டிற்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு கேள்வி இருக்கு. ஸோ இந்த விருது வந்து சாந்தி துரைசாமி அப்படிங்கிறவங்களுக்கு வழங்கப்பட்டது. ஸோ இவங்க வந்து ஒரு மருத்துவர், சக்தி மசாலா நிறுவனத்தை சேர்ந்தவங்க இவங்க. ஸோ இவங்க வந்து நிறைய சேவை சார்ந்த பணிகளை மேற்கொள்கிறாங்க. குறிப்பாக மருத்துவம் சார்ந்த நிறைய சேவை பணிகளை மேற்கொள்கிறாங்க. அரசு பள்ளிகளை தரம் உயர்த்துறதுனா அந்த கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தக்கூடிய அந்த பணிகளை செய்கிறாங்க. ஸோ இதையெல்லாம் கௌரவிக்கும் விதமாக தான் இந்த ஆண்டுக்கான ஔவையார் விருது அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்தது தமிழ்நாட்டில் நிதியியல் தொழில்நுட்ப நகரம் எங்கு கட்டமைக்கப்பட உள்ளது அப்படின்னு அடுத்த கேள்வி இருக்குது. ஸோ இந்த கேள்விக்கான விடை வந்து நந்தம்பாக்கம் அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்தது தேசிய நூலகர்கள் தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. தேசிய நூலகர்கள் தினம் ஆகஸ்ட் 12ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இந்த ஆகஸ்ட் 12 டாக்டர் எஸ்ஆர் ரங்கநாதன், ஸோ லைப்ரரி சயின்ஸினுடைய தந்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த எஸ்ஆர் ரங்கநாதன் அவர்களுடைய பிறந்த நாள் தான் இந்த ஆகஸ்ட் 12. ஸோ அவருடைய அந்த பிறந்த தினத்தை தான் தேசிய நூலகர்கள் தினமாக அனுசரிக்கிறோம். அடுத்ததா டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா பெற்ற மொத்த பதக்கங்கள் எத்தனை? பதக்கங்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா 7 பதக்கங்களை பெற்றோம். ஸோ இதில் வந்து 1 தங்கம், 2 வெள்ளி, 4 வெண்கலம் அப்படின்னு நம்ம வந்து 7 பதக்கங்களை வென்றிருந்தோம். அடுத்ததாக வாஞ்சுவா திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஸோ இந்த வாஞ்சுவா அப்படிங்கிற திருவிழா அஸ்ஸாம் மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததா இந்தியாவில் தண்ணீர் உபரி சான்றிதழ் பெற்ற நகரங்கள் யாவை? ஸோ இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 3 நகரங்களுமே தண்ணீர் உபரி சான்றிதழ் பெற்ற நகரங்கள் தான். விசாகப்பட்டினம், விஜயவாடா மற்றும் திருப்பதி. அடுத்ததா இந்தியாவின் முதலாவது ஆளில்லா விமான தடயவியல் ஆய்வகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? அதாவது ட்ரோன்ஸுக்கான ஃபொரன்சிக் லேப் அண்ட் ரிசர்ச் சென்டர் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேள்வி. ஸோ இங்கே வந்து ஆப்ஷன் பி கேரளா அப்படிங்கிறது சரியான விடை. அடுத்ததாக சில கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கூற்றில் வந்து தவறான கூற்று எது அப்படின்னு நம்ம கண்டறியணும். முதல் கூற்றை பாருங்க. இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான சிறுத்தைகள் மத்திய பிரதேசத்தில் உள்ளன அப்படின்ருக்கு. அடுத்தது கடந்த ஆண்டுகளில் இந்தியாவில் சிறுத்தைகளின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது அப்படின்ருக்கு. அடுத்ததாக 3வது இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி சிறுத்தைகள் முதல் அட்டவணையில் இடம்பெற்றுள்ளது அப்படின்ருக்கு. அடுத்ததாக தமிழ்நாட்டில் களக்காடு முண்டன்துறை பகுதியில் அதிகமான சிறுத்தைகள் காணப்படுகின்றன அப்படின்ருக்கு. ஸோ இங்கே இந்த கூட்டு தான் ஆப்ஷன் டி தான் தவறான கூட்டு. ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் சத்தியமங்கலம் காட்டு பகுதியில் தான் அதிகமான சிறுத்தைகள் காணப்படுகின்றன, களக்காடு முண்டன்துறை பகுதியில் இல்லை. அதனால் இதுதான் இங்கே சரியான விடை. அடுத்து சர்வதேச தூய காற்று ஊக்க திட்டத்திற்கு வேண்டி தேர்வான ஒரே இந்திய நகரம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே இந்தூர், மத்திய பிரதேசத்தினுடைய இந்தூர் நகரம் தான் இந்த திட்டத்திற்கு வேண்டி தேர்வான ஒரே இந்திய நகரம் ஆகும். இவ்வளவுதான் நண்பர்களே இந்த வீடியோ. இந்த கேள்விகளை வந்து நம்ம தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த கேள்விகளை எல்லாம் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னொரு சீரீஸ் இருக்குது, 1 day 1 page அப்படிங்கிற சீரீஸ் இருக்குது. ரெண்டுக்குமே தனித்தனியான பிளேலிஸ்ட் வந்து நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து முடியும் போது இந்த கரண்ட் அஃபேர்ஸை வந்து முழுமையாக கவர் பண்ணிடுவீங்க. ஸோ வரக்கூடிய குரூப் 2 குரூப் 2A தேர்வுகளுக்கும் அப்புறம் குரூப் 4 தேர்வுகளுக்கும் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் மேலும் பல கேள்விகளோடு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.